அது வந்து அந்த கேபிள் எடுத்து லேப்ல தான் இருக்கு லேப்டாப்ல தான் இத்தனை மாடலா இருக்கு. நெட்ல தேடிட்டே இருக்கும். பெருசா இருக்கு. ஒரு இதுதான் இந்த இல்லை. இது வந்து இதுலேயும் கணக்கு தான். இது படிக்கிறது சும்மா சின்ன கேட்கணும். சின்னதில் இந்த ஷார்ட்டாக இருந்தது. இந்த கேபிள் சின்ன கேபிள் மறக்காது. முத்து உன்னோட இதுல என்ன இருந்தாரு? உன்னோட பின்னு கேமரா இல்ல ஒரு பின்னு சின்ன பின்ன பின்னு கேமரா நீங்க ரொம்ப கீழே போட போறதுல மேல தம்பிரும் முத்து லைட் இருக்கு வச்சு மேல தம்பிரும் அவுட். அது பண்ற சேட்டைக்கு இங்க இருந்து எடுக்கணும். சைட்ல வீடியோ எடுத்துக்கியா? ஏன்னா சின்ன ஆயிடுச்சு. பிரச்சனை பிரச்சனை வாய்வு கூட்ட மாத்திரம் வந்து போகுது. இது ஆக்சுவலா அந்த இதுல போட்டு நான் கனெக்ட் பண்ணிருக்கேன்.